பாருங்கள், இந்த வால்பேப்பர் ஒட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த செவுத்துல எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 அடிங்க. 8 அடி வந்து வால்பேப்பர் ஒட்டியிருக்கோம். 4 அடிக்கு லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா 2 அடி 2 அடி யூபிசி பேனல் போர்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி வாலில் நம்ம டிவிலாம் ஃபிட் பண்ணால் சென்டரில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். பெட்ரூமில் செய்யலாம், இல்லை வெறும் பேனல் போர்டு மட்டும் நம்ம ஃபிட்டிங் பண்ணலாம் வாலில். நல்லாயிருக்கும் பாருங்கள். இது மாதிரி யூவி மார்பிள் ஷீட் இருக்குது. 2 சைட்லேயும் பேனல் போர்டு வச்சுட்டு சென்டரில் யூவி மார்பிள் ஷீட் வச்சா அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். நிறைய டிசைன் இருக்குது. நம்ம பேனல் போர்டு இருக்குது, யூவி மார்பிள் ஷீட் இருக்குது. இதை பாருங்கள், இது மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. ப்ரௌன் கலர், ஒயிட்டில் கோல்டு லைன்ஸ் இருக்குது, பிளாக்கில் கோல்டு லைன்ஸ் இருக்குது. இப்போ மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் நிறைய கேட்லாக் வச்சுருக்கோம். 15 டிசைன் வச்சுருக்கோம். நம்ம எது பார்த்தாலும் நம்ம வந்து ஃபிக்ஸிங் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா 1 அடியில் இருக்குது, 6 அடியில் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இது 2 சைடில் பேனல் போர்டு வச்சுட்டு யூவி மார்பிள் ஷீட்லாம் வச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செவரு பாருங்க எப்படி இருக்குன்னு.